வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மினி ஹவுஸ். காங்கிரீட்டு போட்டதுலேருந்து சரியான மழை யாருக்கு கிடைக்கும்? வீடு கட்டும்போது மழை பெஞ்சால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு காலம் பாக்ஸ் வச்சு நம்ம காங்கிரீட் போட போகிறோம். இது சுற்றி மண் வச்சு தண்ணி நிப்பாட்டினது. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு காலம் காங்கிரீட் போடுறோம். இந்த ஒரே ஒரு அடி தான் உயரம்தான், இந்த பைப்பு ஒரு அடி உயரம்தான். அடுத்த ஃப்ளோரு குட்டி வீடு தானே, அதனால் அப்படி தான் இருக்கும். தொடர்ந்து தொடர்ச்சியாக மினி ஹவுஸ் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ